மஞ்சள் சாமந்தி பூக்கள் நிறைந்த தோட்டத்தில் ரூபி என்ற வெள்ளை குட்டி முயல் வாழ்ந்து வந்தாள். அவளுடைய பெரிய காதுகள் காற்றின் சத்தத்தையும் இசையாக கேட்டது. அவளது காதுகள் இசை திறமை கொண்டது. ஒரு நாள் காலையில் அவளுடைய பிரியமான கேரட் பொம்மை காணாமல் போய்விட்டது. ரூபி அழுது கொண்டே தாத்தா முயலிடம் ஓடிச் சென்றாள். தாத்தா தாத்தா, எனது கேரட் பொம்மை காணவில்லை என்று கூறினாள். தாத்தா கவலைப்படாதே, ரூபி உன் காதுகளை அமைதியாக்கி பாடல் எங்கே வருகிறது என்று கேள் என்றார். ரூபி கண்களை மூடி தன் விசேஷமான காதுகளை உயர்த்தி மெதுவாக கேட்டாள். வெகு தூரத்திலிருந்து ஒரு மெல்லிய டிங் டாங் என்ற மணியோசை கேட்டது. அவள் மெதுவாக அந்த மணியோசை வரும் திசையை பின்பற்றிச் சென்றாள். சாமந்தி பூக்களின் அடியில் சலங்கை கட்டிய கேரட் பொம்மையை கண்டுபிடித்தாள். ரூபி பொம்மையை தூக்கிக் கொண்டாள். அவள் தன் பாட்டு கேட்கும் காதுகளுக்கு நன்றி சொல்லி மகிழ்ச்சியுடன் வீட்டுக்குச் சென்றாள்.